Hi hello friends, welcome to back to Ganifa channel. நம்ம இப்போ ஜாவா மோட்டார் சைக்கிளை தொடர்ச்சியாக ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வரோம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஹேர் ஃபில்டர் எலிமெண்ட்டை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறது எப்படின்றத பார்க்குறோம். ரைட் சைடு கவரை காட்டிட்டு அதுக்கு உள்ளே வர அலங்கி போல்டு வந்து ஒன் பை ஒன்று நம்ம லூஸ் பண்ணோம். 5ஆம் நம்பர் அலங்கி போல்டு ஒன் பை ஒன்னாக லூஸ் பண்ணிட்டு வரும். த்ராட்டல் பாடியில் இருக்க மேலே கவர் ஒன்று சின்னதாக வருது பாருங்கள், அதையும் வந்து நம்ம 3ஆம் நம்பர் அலங்கி போட்டு லூஸ் பண்ணி எடுக்கணும். ஏன்னா ரைட் சைடு ஷீல்டு கட்டுறேன்னு சொல்லிட்டு இதை அலங்கி போல்ட்டு லூஸ் பண்ணாமல் காட்டிங்கன்னா அந்த த்ராட்டல் பாடியில் வர கவர் உடஞ்சிரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணணுன்னா இதையும் முதல்ல ரிமூவ் பண்ணிக்கணும். உள்ளே மறைஞ்சிருக்கும் ஒரு அலங்கி போல்ட்டு ஸ்க்ரூ, அதையும் வந்து லூஸ் பண்ணி வெளியே ரிமூவ் பண்ணிடுங்க. ரைட் சைடு ஃபுல் கவர் வெளியே வந்துடும். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஸ்க்ரூ இருக்கும். 6 ஸ்க்ரூ ஒன் பை ஒன்னாக லூஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உள்ளே ஒரு ஏர் ஃபில்டர் எலிமெண்ட் இருக்கும். அதை இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கழட்டி உள்ளே இருக்க டஸ்ட்டை வரைக்கும் தட்டி க்ளீன் பண்ணி மாட்ட போகிறோம். அதுதான் இதிலோட வீடியோ. இதில் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. ஆல்ரெடி இது லாஸ்ட் சர்வீஸில் மாற்றினது, அதனால் அது இன்னும் ஓடும். அதுக்கு முன்னாடி இந்த ஓரிங்கை பாருங்கள், ரப்பர் ஓரிங்கு. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது இல்லாமல் போட்டிங்கன்னா உள்ளே வந்து போர் பிஸ்டன் டேமேஜ் ஆகும். டேமேஜ் ஆச்சுன்னா போக தள்ளும். இந்த ஓரிங்கை வந்து கரெக்டான வசத்தில் நீங்கள் மாட்டணும். அதுதான் அந்த ஏர் ஃபில்டரில் உள்ள விஷயம், கவனிக்க வேண்டிய விஷயம். இப்போ ஏர் ஃபில்டர் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு, தட்டி க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ அதை அப்படியே வந்து ஃபிட் பண்ண போகிறோம். சிம்பிளாக தான் இருக்கும், பார்க்க தான் பெரிய வண்டியாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி பண்ணுற மோட்டார் சைக்கிளில் என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ அதே தான். இந்த ஓரிங்கை மட்டும் கவனமாக எந்த வசத்தில் இருக்குதோ அதே வசத்தில் நீங்கள் போட்டு மாட்டிடுங்க. அது மாட்டலைன்னா போர் பிஸ்டன் புகை தள்ளிடும். அப்புறம் வந்து இவ்வளோ கிலோமீட்டர்லேயே புகை வந்துடுச்சுன்னு வருத்தப்படக்கூடாது. நம்ம பண்ணுற மிஸ்டேக்காக தான் இருக்கும் அந்த தப்பு. கஸ்டமர் சைடில் வந்து நம்மளை கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக அந்த ஓரிங்கை கரெக்டான வசத்தில் போட்டு ஃபிட் பண்ணணும். இப்போ நம்ம அந்த 6 ஸ்க்ரூவும் போட்டாச்சு. ரைட் சைடு ஷீல்டை போட்டுட்டு 5ஆம் நம்பர் அலங்கி வச்சு அந்த ஷீல்டை மாட்டிட்டு த்ராட்டில் பாடியில் வர இந்த சின்ன பீஸையும் ஃபிட் பண்ணுறோம். இந்த மாதிரி சிம்பிளான வீடியோக்கெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.